வெல்கம் டு மிஸ்டர்ஸ். இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரில்லிங் மிஷின் எப்படி மேக் பண்றதுன்னு பார்க்க போறோம். அது கூட 105 ரொட்டேட்டிங் ஆக்சஸரீஸ் கிட் எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்க போறோம். கிரேவிங், என்கிரேவிங், கிரைண்டிங், ஷார்ப்பிங், கட்டிங், சாண்டிங் இந்த மாதிரி நெறைய டூல்ஸ எப்படி யூஸ் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா ஒரு சப்ஸ்கிரைப போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ட்ரில்லிங் மிஷின் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கேளுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.